கிரிதரன். அனைவருக்கும் ஸ்பெக்ட்ரோ ஃபோக்கஸின் வணக்கங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். ஸோ இந்த வேர்டில் அப்படின்னா தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இங்கிலீஷ் வேர்டு வாசஸ் தமிழ் வேர்டு. ஆமாங்க, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பேர் வந்து வைப்பர். இதை வச்சு கண்ணாடி வீடியோன்னு துடைப்பாங்க. இதுக்கு தமிழ் வந்து துடைப்பான். ப்ரஷ், இதை வச்சு செவுத்துக்கிற பெயிண்ட்டாக துடைப்பாங்க. இது தூரிகை. ஸோ பெரும்பாலான பேருக்கு இமெயில் தெரியும். இதுக்கு தமிழில் வந்து மின் அஞ்சல். ஸோ பார்சல், பேக்கேஜ், இது ரெண்டுத்துக்குமே பொட்டலம் தான். பில்டர், தமிழ் வந்து கட்டுபவர், வீடு கட்டுறவர். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஸ்பெக்ட்ரோ ஃபோக்கஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, லைக் பண்ணுறேங்க, ஷேர் பண்ணுறேங்க. அன்டில் தென், பை ஃப்ரம் கிரிதரன்.